Hello everyone, in Onkyo R558 பார்க்க போறோம். இது என்ன ஃபால்ட்டுக்கு வந்திருக்குன்னா ஆன் பண்ணா ஆன் ஆயிட்டு இமிடியேட்டா ஸ்டாண்ட் பைக்கு போய்டும். அவ்வளவுதான். இதுக்கு அப்புறம் ஆன் பண்ணா ஆன் ஆகாது. எந்த ஒரு பட்டனுக்கும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இருக்காது. ஸோ இது வந்து என்ன ஒரு இண்டிகேஷன்னா நம்ம வந்து திரும்ப ஆன் பண்ணும்போது ஸ்டாண்ட் பை போச்சுன்னா ஓகே, இல்லை ஒரே டைம் ஆன் ஆகிட்டு அதுக்கப்புறம் ஆனே ஆகலைன்னா சிவியர் டேமேஜ் இருக்குது டிஜிட்டல் போர்டில். டைரெக்டாக நம்ம டிஜிட்டல் போர்ட்லேயே போய் பார்த்துடலாம் என்னென்னு. வாங்க இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதை டாப் கவர் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து போர்டில் ரொம்ப டஸ்ட்டாக இருந்தாலும் போர்டு வந்து ரொம்ப நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. இது பார்க்கும்போதே போர்டோட பாட்டம் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான ஆம்ப் தான், ஆனால் டஸ்ட் அதிகமாக படுற மாதிரி இவங்க மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அதனால் இப்படி இருக்குது பார்க்கறதுக்கு ரொம்ப டஸ்டியாக. ஸோ இதை ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம க்ளீன் பண்ணி ஆகணும். நம்மளுக்கு ஒர்க்குன்னு பார்த்தாக்கா டிஜிட்டல் போர்ட்டில் தான் இருக்கணும். ஏன்னா அதுக்கு வோல்டேஜ் ப்ராப்ளம் வந்தால் தான் அது மாதிரி ட்ரிகர் ஆகும் உடனே. ஸோ நம்ம இதில் என்ன பைபாஸ் பண்ண ட்ரை பண்ணாலும் முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நம்ம சுவிட்சு ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணிவிட்டு திரும்ப ஆன் பண்ணாக்கா ஆன் ஆகும், ஆன் ஆகிட்டு திரும்ப ஆஃப் ஆகிடும். ஸோ இதுதான். இப்போ வந்து எந்த ஒரு பட்டனுக்கும் ரெஸ்பான்ஸே இருக்காது. ஒன்ஸ் திரும்ப ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணிவிட்டு திரும்ப ஆன் பண்ண ஆன் ஆகும். ஸோ இதுதான். இதில் வந்து இந்த மாதிரி கண்டிஷனில் இருந்துச்சுன்னா டிஜிட்டல் போர்டு டைரெக்டாக ஃபால்ட்டு. அது என்னென்னு பார்க்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி இதை க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இது க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இருக்கிற கண்டிஷன். இப்போது உங்களுக்கு போர்டு இருக்கிற கண்டிஷன் நல்லா தெரியும் பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள் போர்டு. இந்த அளவு இருந்தாவே ரொம்ப நல்லாயிருக்கும் ஒர்க் பண்ணுறதுக்கு. மெயின்டைன் பண்ணும்போது நம்ம மேலே டஸ்ட்டு படியாத மாதிரி யூஸ் பண்ணால் ரொம்ப லைஃப் நல்லாவே இருக்கும். ஸோ இப்போ நம்ம பேசிக்காக என்ன நான் பார்க்க வேண்டியதுன்னா, இந்த மாதிரி போர்டில் ஏதாவது ஃபால்ட்டுனா இன்புட் வோல்டேஜ் வந்து இதுக்கு 12 வோல்ட் போகணும். ஸோ அதுக்கான ரெயில் இது தான். ஸ்டாண்ட் பை வோல்டேஜ்லேருந்து எல்லாமே இந்த லைனில் தான் வரும். ஸோ அது வந்து கரெக்டாக இருக்கா நம்ம பார்த்துக்கணும். அது எங்கன்னா இங்கேயே நம்ம செக் பண்ணிக்கலாம். இந்த பின்னுக்கு அடியிலே டெஸ்டிங் பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. அப்படி கொடுக்கலன்னா நம்மளுக்கு இங்கே போகிற கெப்பாசிட்டிலே டெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்டாண்ட் பை வோல்டேஜ் முதல்ல இந்த பின்னு. ஸோ இங்கேருந்து வர ஸ்டாண்ட் பை வோல்டேஜ் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். இது எத்தனாவது பின்னுனா நம்மளுக்கு செகண்ட் பின்லேயே இருக்கும். இது இங்கே இருக்குது பாருங்கள் 10.89. ஸோ அது வந்து ஸ்டாண்ட் பை கரெக்டாக வந்துட்டுருக்கு. ஸோ இப்போ இந்த 12 இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டாண்ட் பை வோல்டேஜ் இது தான். இது வந்து டிடெக்ட் வோல்டேஜ். ஸோ இது ரெண்டும் பக்காவாக போயிட்டுருக்கு. அதனால் நம்ம செகண்டரி பவர் லைனில் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அது அப்படியே இந்த லைன் அப்படியே விட்டுடலாம். ஸோ நம்மளுக்கு ப்ராப்ளம் வந்து இந்த இடத்துல நம்மளுக்கு 12 வோல்ட் ரீச் ஆகிட்டு இந்த பக் கன்வெர்ட்டர் மூலிமா நம்மளுக்கு இங்கேருந்து எல்லாத்துக்குமே வோல்டேஜ் போதா. அதாவது 5.2 வோல்ட்டு, 3.2 வோல்ட்டு, 1.8 வோல்ட்டு, இது 1.2 வோல்ட்டு. ஸோ இது எல்லாமே வந்து ஸ்ப்ளிட் ஆகி போதா நம்ம பார்க்கணும். அது எப்படி பார்க்குறதுனா செட்டு ஒன்றும் இல்லை. நம்ம ஜஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் இப்படி ஆன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வச்சு பார்த்தாவே தெரியும். ஸோ நம்மளுக்கு வந்து 13 வோல்ட்டு கரெக்டாக பாஸ் ஆகுது. இப்போது செட்டு ஸ்டாண்ட் பையில் போயிட்டாலும் இங்கே நம்மளுக்கு வோல்டேஜ் ட்ராப் ஆகும்போது டெஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு போகுது, இதுக்கும் போகுது. ஸோ இது மூணுத்துக்குமே போகுது. ஏதாவது ஷார்ட் இருந்துச்சுன்னா இமீடியட்டாக வந்து ட்ரை ஆகிடும். இந்த 12 வோல்ட் வந்து இமீடியட்டாக ஜீரோவுக்கு போயிடும். ஷார்ட் எதுவுமே இல்லை இந்த 12 வோல்ட் ரயிலில். அதனால் வந்து நம்மளுக்கு இந்த இடத்துல இனிஷியல் பவர் சப்ளையில் க்ளீனாக போகுது. இதுக்கப்புறம் வந்து இதுக்கு அடுத்த ஸ்டேஜ், அதாவது இந்த பாயிண்ட் கன்வெர்ட் ஆகி பக் கன்வெர்ட்டர் மூலமாக கன்வெர்ட் ஆகி வோல்டேஜ் போதா நம்ம செக் பண்ணணும். ஸோ இங்கே 5.2 வோல்ட் கரெக்டாக வருதா அப்படின்னு நீங்கள் பார்த்தாவே தெரிஞ்சிடும். இதை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஆஃப் பண்ணி தான் ஆன் பண்ணி ஆகணும். ஸோ 5.2 வோல்ட் போல் இந்த இடத்துல ரெஸ்பான்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் ட்ராப் ஆகும். வோல்டேஜ் வந்து 4.480 இருக்கு இல்லையா. இந்த 12 வோல்ட் ட்ரை ஆகிற வரைக்கும் இந்த இடத்துல கன்வெர்ட் ஆகிட்டே இருக்கும். ஸோ திரும்ப நம்ம வச்சு பார்க்கலாம் பாருங்கள். ஆஃப் பண்ணியாச்சு. ஒரு வாட்டி இந்த மாதிரி தான் பண்ணி ஆகணும், வேறு வழி இல்லை. ஸோ செகண்ட் வோல்டேஜில் பார்த்தீங்கன்னா 1.2 வோல்ட் கரெக்டாக வந்துட்டுருக்கு. ஆனால் ஃபஸ்ட்டில் வந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை, 5.2 வோல்ட் ரெஸ்பான்ஸ் இல்லை. இப்போ தேர்ட் ஒன்று அதே மாதிரி தான் பார்த்தாகணும். ஆன் பண்ணியாச்சு. தேர்ட் ஒன்லேயே எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை, ஜீரோவில் இருக்குது சுத்தமாக. ஸோ நம்மளுக்கு ஃபால்ட் இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வோல்டேஜும் இந்த வோல்டேஜும், அதாவது 5.2வும் 3.2வும் நம்மளுக்கு வந்து ரெஸ்பான்ஸே இல்லை. ஸோ இப்போது நம்ம எதனால் இந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த சர்க்யூட்டரை ஃபுல்லாக நம்ம செக் பண்ணணும். நான் அதை பார்த்துட்டு உங்களுக்கு ஃபைண்ட் அவுட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்க. நான் செக் பண்ண வரைக்கும் இது ஷார்ட் எதுவுமே இல்லை. அதாவது நம்ம டைரெக்டாக ஷார்ட் இந்த காம்பவுண்ட் தான் ஷார்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிற மாதிரி எதுவுமே இல்லை. எல்லாமே க்ளீனாக இருக்குது. நம்ம இந்த இடத்துல இருக்கிற ஒரு கெப்பாசிட்டர் மட்டும் பாருங்கள் லைட்டாக உடஞ்சிருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால்
அதுவும் ஒன்றும் பெரிய ஃபால்ட் இருக்கா மாதிரி தெரியல, நல்ல வேல்யூ தான் காமிக்குது இந்த கெப்பாசிட்டரும். ஸோ நம்ம இந்த செட்டில் பார்த்து டிசைன் எப்படின்னா ஈஸியாக ஒரே ஒரு விஷயந்தான், நம்ம வோல்டேஜ் வந்த உடனே இம்மிடியேட்டாக வந்து 5.2 வோல்ட் வந்து எல்லாத்துக்குமே ஜங்ஷன் ஆகும். இந்த 5.2 வோல்ட்லேருந்து எல்லாத்துக்குமே வந்து வோல்டேஜ் போயிட்டே இருக்கும். இந்த 12 வோல்ட்லேருந்து 5.2 வோல்ட்டாக பிரிஞ்சு அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு எல்லாத்துக்குமே போகும். ஆனால் இந்த இடத்துல என்னென்னா நம்மளுக்கு 5.2 வோல்ட் ரிலீஸே ஆகலை, இனிஷியல் வோல்டேஜே ரிலீஸ் ஆகலை. அதனால் வந்து செட்டு இந்த மாதிரி இருக்குது. ஸோ மெயின் ஐசி வந்து ஆன் ஆகிட்டு வோல்டேஜ் மிஸ் ஆகுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே ப்ரைமரி வோல்டேஜ் மிஸ் ஆகுதுன்னு உடனே வந்து ஆஃப் ஆகிடுது. அதுதான் இங்கே பிரச்சனை. ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா இந்த சர்க்யூட்டரை வந்து கரெக்ட் பண்ணி செக் பண்ண போகிறேன். ஸோ இங்கே 5.2 வோல்ட் இனிஷியலாகவே நம்மளுக்கு ரிலீஸ் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐசிலாம் வெளியே எடுத்துகிட்டு ஒரு காம்பனண்ட்டாக செக் பண்ண போகிறேன் வெளியே. ஸோ இது கொஞ்சம் லேட் ஆகும், அதனால் நான் ஸ்கிப் பண்ணிவிட்டு எக்ஸாக்டாக ஃபால்ட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஏன்னா 1 by 1 நான் ஃபாலோ பண்ணும்போது எல்லாமே வந்து லேட் ஆகும். ஸோ இந்த சர்க்யூட்டரிலையும் பார்த்தீங்கன்னா இப்போ இதில் 5.2 வோல்ட்டு இது ஆனால் தான் இதுலேருந்து வோல்டேஜ் எடுத்து தான் வந்து நம்மளுக்கு ஃபீட்பேக்காக எடுத்து 3.2 வோல்ட் ரன் ஆகும். 3.2 வோல்ட் ரன் ஆன பிறகு தான் நம்மளுக்கு வந்து 1.8 வோல்ட் ரன் ஆகும். ஸோ நான் வந்து இனிஷியல் ஸ்டேஜ்லேருந்து போக போகிறேன். நம்மளுக்கு 12 வோல்ட் என்ன ஆகுது, அது மெயின் ஐசிக்கும் போகுது, மெயின் ஐசி ஆனும் பண்ணுது, அதுக்கப்புறம் வோல்டேஜ் இங்கேயும் டிஸ்ட்ரிபியூட் ஆகுது, இங்கேருந்து நம்மளுக்கு இதில் கப்புள் ஆகலை. ஸோ டிசி வந்து ஆப்ரேஷன் நடக்காதனால நம்மளுக்கு ப்ராப்ளம். இதுதான் வந்து நான் எதனால் ஆகலைன்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இருக்கிற கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நான் அந்த ஃபால்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து செட்டு ஆன் ஆகும், 5.2 வோல்ட்லேருந்து வோல்டேஜ் எல்லாமே டிஸ்ட்ரிபியூட் ஆகுது கரெக்டாக. என்ன ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இந்த ஐசி தான் வந்து ப்ராப்ளம். இங்கே இருக்குது பாருங்கள் அந்த டிஃபெக்ட் ஐசி. ஸோ அந்த ஐசி இங்கே மாற்றினோன்னா நம்மளுக்கு 5.2 வோல்ட் கரெக்டாக ரிலீஸ் ஆகிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ மல்டிமீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா 5.2 வோல்ட் இனிஷியல் வோல்டேஜ் ப்ளஸ் 3.3 வோல்ட்டு HDMIக்கு போகிற வோல்டேஜ், DDSICக்கு போகிற வோல்டேஜ், இங்கே 1.8 வோல்ட்டு. ஸோ 1.8 வோல்ட் இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா வோல்ட்டுமே வந்து பக்காவாக எல்லாமே டிஸ்ட்ரிபியூட் ஆகுது, எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, க்ளீனாக இருக்குது. ஆனால் இப்போ வேறு ஒரு ப்ராப்ளம்னா இப்போ செட் ஆன் ஆகிட்டு ஸ்டேபிளாக நிற்கும். இப்போ எத்தனை தடவை ஆன் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணாலும் பக்காவாக ஆன் ஆகும், எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. ஆனால் வால்யூம் வரல, அதாவது சவுண்டு வரல, நோ சவுண்ட் ப்ராப்ளத்தில் போயிருக்கு. இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆப்டிக்கல் கோயாக்ஸில் டிடெக்ட் ஆகிடுது, ஆனால் சவுண்டு வரல. ஃபுல்லாக வச்சா ஒரு இறைச்சல் வரும் மாதிரி நல்லா கவனிங்க. ஸோ அந்த பரபரன்னு வருது இல்லையா, அந்த நாய்ஸ் வருது. இதுவே நான் சிபிஎல் சேட்டில் வந்து அனலாக் கொடுத்துருக்கேன். இப்போ அனலாக்ல வந்து சவுண்ட் வைக்கும்போது சேம் அதே தான், ஆனால் லைட்டாக சவுண்டு வரும் பாருங்க. இது இதில் கேட்குதான்னு தெரியல, பட் ஆனால் நான் இது டைரக்ட் மோடில் வச்சாக்கா சவுண்டு நல்லாவே வரும். இப்போ ஆல் சேனல் ஸ்டீரியோவில் இருக்குது. ஸோ இதில் வந்து டைரக்ட் மோடில் இருக்குது. இப்போ மற்ற சேனல் எதுவுமே வராது. ஸ்டீரியோ மோடில் வச்சா கூட எந்த ஒரு வாய்ஸுமே வராது. இதில் திரும்ப டைரக்ட் மோட் வைக்கிறேன் பாருங்க. ஸோ இதுதான் இதில் இப்போ இருக்கிற ஃபால்ட்டு. இப்போ வோல்டேஜ் ரெடி ஆனாலும் மற்றபடி DDSIC செக்ஷன் ப்ளஸ் இந்த செக்ஷன் எல்லாமே செக் பண்ணணும். ஸோ நான் இதையும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு டைரெக்டாகவே காமிக்கிறேன். ஏன்னா இது ரொம்ப எதிர்பார்த்ததோட கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுறது ரொம்ப லேட் ஆகும். ஆஸ் யூஸ்வல் தான். ஸோ டெஸ்டிங் வந்து ரொம்ப அதிகமாக டைம் எடுக்கும், ஆனால் பார்க்கும்போது ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நான் இதுவே ஒரு கண்டினியூவாக ஒரு வீடியோ மாதிரி போட்டேன்னா எடிட்டிங் இல்லாமல் இந்த மாதிரி எதுவுமே இன்ஃபார்ம் பண்ணாமல் போடணுன்னா உடனே வந்து முடிச்சிடலாம். ஆனால் அதோட பேக்ரவுண்டோட ஒர்க்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் டே கூட எடுக்கலாம். செக் பண்ணி ஒரு காம்பனண்ட்டாக செக் பண்ணி எடுக்கிறதுக்கு. ஸோ இப்போ இதில் என்ன எனக்கு சஸ்பெக்ட்னா, இதில் வோல்டேஜ் ஃபால்ட் ஆகிட்டு இங்கேருந்து ஏதாவது காம்பனண்ட்டை ஃபால்ட் ஆக்கிடுச்சா, இல்லை வந்து சிக்னல் எல்லாமே கரெக்டாக இருந்து வேறு ஏதாவது ஃபால்ட்டாக இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணணும். ஸோ அதெல்லாமே நான் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு டைரெக்டாகவே காமிக்கிறேன். ஓகே, இது ஃபைனலாக நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். என்னென்னா இந்த டேக் ஐசி போயிட்டு இருந்துச்சு, அதாவது இந்த டேக் ஐசிலேருந்து சிக்னல் வந்து வெளியே வரல. ஒரு சில சிக்னல் வருது, அதுவும் ரொம்ப லோவாக இருந்ததுனால நான் அதை டேக் ஐசி ரிப்ளேஸ் பண்ணுவேன்னு சரியாயிடுச்சு. டிஃபெக்ட் ஐசி இங்கே இருக்குது பாருங்கள். ஸோ இது ஃபஸ்ட் டைம் நம்ம தான் அட்டன் பண்ணுறோம். ஸோ ஒரிஜினலோட இது வந்து உங்களுக்கு ஐசி அப்படியே தெரியும், ஒரிஜினலோட பின்னோட ஐசி நம்பர்ஸ் எல்லாம். ஸோ இதில் வந்து ஏற்கனவே இதுக்கு முன்னாடி சொன்ன வீடியோ மாதிரி இங்கே டிக்கு போட்டிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் OEMA QC செக் பண்ணி உடனே டிக் படிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஐசியும் சின்னதாக ஒரு டாட் வைப்பாங்க இந்த மாதிரி சின்ன ஐசிங்கில். ஸோ அது இப்போ நான் ஈட்டு காமிக்கும் போதே போயிடும். இங்கே பார்த்தீங்கன்னா லைட்டாக தெரியும், ஒரு சின்ன கோடு மாதிரி இருக்கும் பாருங்கள். ஸோ அதுதான் அதில் சிம்டம்ஸு. ஒரிஜினல் ஐசி மாற்றலை, இப்போ தான் நம்ம தான் மாற்றிருக்கோம். இப்போ இது பக்கா ஒர்க் ஆகுது. இதில் அதுக்கப்புறம் நான் சவுண்டு கிளியராக HDMI கனெக்ட் பண்ணி பார்த்தேன். HDMI கிளியராக இருக்குது, ஆப்டிக்கல் கனெக்ட் பண்ணால் ஆப்டிக்கலும் கிளியராக இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு டெஸ்டிங் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ BDயில் வந்து
ப்ளூரே தான் கொடுத்துருக்கேன். வீடியோ அவுட்புட் வருது. OSD மெனு பாருங்கள். ஸோ வால்யூம் ஏற்றுறது இறக்கத்துலாம் கரெக்டாக வந்துடும். இப்போ 30லே எவ்வளோ சவுண்டு வருது பாருங்கள். ஜஸ்ட்டு நம்ம ஃபுல் வால்யூமில் வச்சாலும் எங்கேயோ லைட்டாக கேட்ட மாதிரி இருந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் இது என்ன குவாலிட்டி இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா? ஸோ இதில் நம்ம டிவி இதில் வந்து நம்ம ஆப்டிக்கல் கொடுத்ததுனால டால்பி டிஜிட்டலில் அதுவே சென்ஸ் ஆகிடுச்சு. இப்போ சேம் சாங் அதிலே ஓடும். நான் ஏன் இந்த மாதிரி சவுண்ட் இது பண்ணி பார்க்குறேன்னா காப்பிரைட் கிளைம் வரக்கூடாதுன்னு தான் அந்த மாதிரி சின்ன சின்ன கட் பண்ணி போடுற மாதிரி சவுண்டு கம்மி பண்ணி ஏற்றுறேன். பார்த்தீங்களா? ஸோ இப்போ அனலாக் வந்து சிபிஎல் சாட்டில் இருக்குது. அனலாக் பார்த்துடலாம். இது என்ன மோடில் இருக்குன்னு காமிச்சிடுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆல் சேனல் ஸ்டீரியோவில் தான் இருக்குது. ஃபுல் மோனோவில் இல்லை வேறு ஏதாவது மோடில் வச்சாலும் கரெக்டாக ஒர்க் ஆகும். ஸோ ஃபுல் மோனோலே வச்சு பார்த்துடலாம். பார்த்தீங்களா? இப்போ எல்லாமே பக்காவாக ஒர்க் ஆகுது. HDMI மெனுவில் வந்து எல்லாமே பக்காவாக வந்துடுது. ARC செக் பண்ணிட்டேன், USB செக் பண்ணேன், எல்லாமே பக்காவாக இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு எல்லா சேனலையும் தனித்தனியாகவே செக் பண்ணி காமிச்சிடறேன் பாருங்க. ஸோ இப்போ என்ன மோடில் இருக்குன்னா அனலாக்கில் கொடுத்துருக்கேன். நீங்கள் பார்த்தா தெரியும் அனலாக் ஒரே இன்புட் தான் இருக்கும். ஸோ ஆல் சேனல் ஸ்டீரியோவில் இருக்குது. நம்ம இப்போது ஒன் செகண்ட் ஆல் சேனல் ஸ்டீரியோவில் தான் இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகே, ஆல் சேனல் ஸ்டீரியோவில் தான் இருக்குது. இப்போ நான் டச் பண்ணுற பாருங்கள். இது வந்து ஃப்ரண்ட்டு லெஃப்ட்டு, இது ஃப்ரண்ட்டு ரைட்டு, இது சென்டர், இது சரௌண்டு லெஃப்ட்டு, இது சரௌண்டு ரைட்டு. ஃப்ரண்ட் பி வந்து நம்ம எனேபிள் பண்ணால் தான் ஃப்ரண்ட் பி எனேபிள் ஆகும். ஸோ மற்றபடி இதில் எல்லாமே பக்காவாக இப்போதைக்கு ஒர்க் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.